2023 தென்மேற்கு பருவமழை மதிய நிலவரப்படி தென் தமிழகத்தில் முழுவதுமாக தொடங்கியும் தமிழகத்தின் இன்னும் சில பகுதிகளில் தொடங்காமல் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வருகிற ஜூன் 2வது வாரத்தில் அரபிக்கடல் பகுதியில் வலுவான புயல்கள் 2 புயல்களும் வங்கக்கடல் பகுதியில் வலுவான புயல்களும் ஒரு புயல் உருவாக இருக்கின்றன. இது ஒரு பருவகால தென்மேற்கு பருவமழை காலத்தின் தீவிர உச்சபட்ச நிலை. இதற்கு முன்னாடி ஆண்டுகளை விட இந்த வருஷம் மிகவும் தீவிரமாக காணப்படுகிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இதற்கான காரணம் கடல் வெப்பத்தின் தாக்கம், அதே நேரம் காற்றின் வேக மாறுபாடு, காற்றின் தீவிரத்தன்மை, கடல்சார் அலைவுகளின் சாதகமான நிலை, இவைகளின் காரணமாக இவ்வகையான புயல்கள் உருவாகின்றன. இதனால் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதீத கனமழையும், தமிழகத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் உள்ளது. நன்றி, வணக்கம்.